ஹோம் ரெமெடி ஃபார் காஃப் அண்ட் கோல்ட். இதுக்கு 2 டீஸ்பூன் ஹனி, ஹாஃப் லெமன், ஒரு பெரிய பீஸ் ஜிஞ்சர் வேணும். ஃபஸ்ட்டு இந்த ஜிஞ்சரை ரஃபாக சாப் பண்ணிடலாம். சாப் பண்ண ஜிஞ்சரை மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். இப்போ ஹனி வச்சுருக்க கப்லேயே இந்த ஜிஞ்சர் ஜூஸை ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். இந்த லெமனை ஸ்குவீஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ ஹோம்மேட் காஃப் அண்ட் கோல்ட் சிரப் ரெடி ஆயிடுச்சு.